செம்ம ட்ரெண்டி அண்ட் லைட் வெயிட்டான ஒரு சாஃப்ட் லினன் காட்டன் saree தான் நான் வேர் பண்ணியிருக்கேன். இந்த saree அவ்வளோ ஒரு எலகண்ட்டாக இருக்குது அண்ட் சூப்பர் கம்ஃபர்டபுள். நல்ல ஒரு க்ரீமிஷ் ஒயிட் வித் ஒரு ப்ரௌன் லைக் டார்க் ப்ரௌன் அண்ட் பிளாக் புட்டட் டிசைன். ஸோ அந்த மாதிரி தான் ஃபுல் பார்டர்லேயும் வந்துட்டு நல்ல ஒரு எலிஃபண்ட் அந்த ட்ரெடிஷ்னல் டிசைன் பார்டர், போத் சைட்ஸ் ஆஃப் த பார்டரும் அதே மாதிரி தான். அண்ட் ஃபுல் சாரியில் இந்த மாதிரி ஒரு மிரர் ஒர்க்கும் வந்திருக்கு. செம்ம எக்ஸ்க்ளூசிவான ஒரு saree அண்ட் இந்த ஃபேப்ரிக் தான் சான்ஸே இல்லை. இது அதோட பல்லு அண்ட் இதோட ப்ளவுஸ் இதே ப்ளவுஸ் தான், பிளாக் கலர் ப்ளவுஸ். இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்லைன் பிளாக் டிசைன் வந்திருக்கும் அண்ட் மிரர் ஒர்க்கும் வந்திருக்கும். இந்த ப்ளவுஸ் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்கும். ஸோ saree வித் ரெடி டு வேர் ப்ளவுஸாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சேம் இதே குவாலிட்டியில் ஒன் மோர் டிசைன், இட்ஸ் அ வார்லி. ஸோ சூப்பர் ப்ரிட்டியாக இருக்குது. இந்த கலரும் அதே மாதிரி தான், நல்ல ஒரு பேஸ்டல் க்ரீன் கலரில் செம்ம எக்ஸ்க்ளூசிவான பீசஸ் போத் sarees. ஸோ அவைலபிள் இன் அவர் வெப்சைட் roubbletrends.com. You can also visit our showroom in Perumbakkam Road, Chennai.